ஹாய், நான் உங்கள் விஜய் ஜிபிஎம் மோட்டார்ஸ். இன்றைக்கி ஒரு NS 160 நம்ம கடைக்கு வந்திருக்கு. இது என்ன ப்ராப்ளம்டா, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஃபுல் ரேஸ் த்ராட்டில் ஃபுல்லாக கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கடைக்கு கொண்டு வந்திருக்காரு. இதை நம்ம லைவாகவே எப்படி என்னென்ன பார்க்க போகிறோம், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன கவனிக்கணும் பார்க்க போகிறோம்னு சொல்லி இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டி த்ராட்டில் விட்ட உடனே ஆஃப் ஆகுது. வண்டி மறுபடியும் சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு 4க்கு வரையிலேயே வண்டி ஆஃப் ஆகுது. RPM 4க்கு வரையிலேயே வண்டி ஆஃப் ஆகுது. இன்னொரு தடவை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டியில் பார்த்தோம்னா பேட்ரி நல்லாயிருக்கு. பேட்டரியோட லைட்டு எரியலை. வண்டி ஸ்டார்ட் ஆகணும் உடனே. ரெண்டாவது மால் ஃபங்க்ஷன் லைட்டு ரெண்டுமே எரியலை. மால் ஃபங்க்ஷன் லைட்டு எரிஞ்சிட்டா நம்ம ப்ராப்ளத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். லைனு சென்சாரு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். இதில் வந்து மால் ஃபங்க்ஷன் லைட்டு எரியலாட்டி டேரெக்டாக ஃபியூல் இன்ஜெக்டரு. ரெண்டாவது பார்த்தோம்னா பிக்கப் காயில், பவர் காயில், ECUவில் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு சில சமயம் காமிச்சிடும். மால் ஃபங்க்ஷன் லைட்டு எரியும். ECUவில் நம்ம வயர் ஜாக்கெட்டு ஏதாச்சும் வந்துருந்துச்சுன்னா சில சமயம் எரியாது. அதனால் இப்போ நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஃபியூல் இன்ஜெக்டரு, பிக்கப் காயில், பவர் காயில், இந்த ரெண்டுக்கு லைன் வருதான்னு பார்க்க போகிறோம் நம்ம. ஆனால் OBD யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா மால் ஃபங்க்ஷன் லைட்டு எரியலை. ஃபியூல் இன்ஜெக்டரு சவுண்டு வந்து கொஞ்சம் குறக்குன்னு கொஞ்சம் விட்டு ஓடுற மாதிரி இருக்குது. அதனால் ஃபியூல் இன்ஜெக்டரு செக்கப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நம்ம எப்பயும் போல் ஃபஸ்ட்டு ப்ளக்கை செக்கப் பண்ணிடுவோம். இந்த வண்டியில் போகாமல் அந்த ப்ளக்கு கலர் தான் கொஞ்சம் இதான வேலை. இந்த சைடு பரவாயில்ல, அந்த சைடு பற்ற வச்சுருக்காங்க. ஒன் சைடு ப்ளக் தான் கலர் நினைக்கிறேன். ப்ளக்கு கழட்டியாச்சு. ஃபஸ்ட்டு ஃபயரிங் செக்கப் பண்ணிக்கிடுவான். ப்ளக்கில் எந்த அளவுக்கு ஃபயரிங் வருது கரெக்டாக நம்ம இந்த கட்டை வரல் சைஸ் வச்சோம்டா, இந்த வரல் சைஸ் வச்சோம்டா இங்கேருந்து கரண்ட் ப்ளக்குக்கு பாஸ் ஆகணும். பாஸ் ஆகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரண்ட் விட்டு வந்துச்சுன்னா பிக்கப் காயில் இல்லாட்டி பவர் காயில் ரெண்டு ஏதாச்சும் ஒன்று வீக்காக இருக்கும். நம்ம இந்த லென்த்தில் வச்சு ப்ளக்கில் இப்போ செக்கப் பண்ண போகிறோம். இப்போ ஃபயர் எப்படி வருதுன்னு பார்த்தோம். ஃபயரில் எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஃபயர் அந்தளவுக்கு கட்டாயி வரல, ஒரே மாதிரி தான் வருது. நம்ம அதே மாதிரி ப்ளக்கையும் செக்கப் பண்ணிக்கிடுவோம். சில சமயம் ப்ளக்கில் ஃபால்ட் அதிகமாக வரும். ப்ளக்குக்கு இந்த சென்டராக இருக்கிறது வந்து ஆடுதான்னு பார்த்துக்கிறோம். ஒரு சில பெரிய வண்டியில் பூரா ரேஸ் அதிகமாக இருக்கனால இது பூரா ஆட ஆரம்பிச்சிடும். அதனாலேயும் இந்த ஸ்லோ ரேஸ் பிக்கப் ப்ராப்ளம் வரும். டெஸ்ட் பண்ணியாச்சு, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ நீ டேரெக்டாக இன்ஜெக்டர் லைனை பிரித்து பார்த்துருவோம். பெட்ரோல் இன்ஜெக்டர் எப்படி வேலை பார்க்குதுன்னு. ஃபியூல் இன்ஜெக்டரை பார்க்குறதுக்கு டேங்கில் அந்த தண்ணி வெளியே போகிறதுக்கு, அவுட்ரு வெளியே போகிறதுக்கு இந்த நாசில் அடைச்சிருக்கான்னு பார்த்துக்கிறோம். இந்த நாசில் இது வந்து நம்ம அந்த டேங்கில் பெட்ரோல், தண்ணி, தூசி இந்த இதில் இருந்துச்சுன்னா இந்த வழியில் கீழே போகும். இதை அடைச்சிருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறோம். ஏன்னா உள்ளே தண்ணி போக, இது அடைச்சிருந்தா உள்ளே தண்ணி போக வாய்ப்பு இருக்குது. இது பார்க்கையில் அடைச்ச மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக டேங்க்குள்ளே பெட்ரோலுக்குள்ளே தண்ணி போயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். செக்அப் பண்ணி பார்த்துருவோம். இந்த NSஐ பொறுத்தளவு இந்த ஜாக்கெட்டு இதை கழட்டும் போது ஃபியூல் இன்ஜெக்டர்லேருந்து வர ஓஸு ஜாக்கெட்டு இதை கழட்டும் போது பார்த்து கழட்டணும். உள்ளேருந்து மொத்தமாக கட்டாகி உடஞ்சி போகும். அப்படி உடஞ்சின்னா ஃபியூல் இன்ஜெக்டரே மாற்றுற மாதிரி இருக்கும். ஒன் டைம் ஃபியூல் பம்பு
சாய் போடையில் ஃபியூல் பம்பு ப்ரெஷரு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக்அப் பண்ணிக்கிறோம். கீழே நம்ம சாய் போடையில் என்னாச்சுன்னா மோட்டரில் ஒரு சைஸாக சவுண்டு கேட்டுச்சு கரப்புருண்டு. அதனால் ஒரு தடவை ப்ரெஷரு ஃபியூல் பம்பில் சாய் போட்டால் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு செக்அப் பண்ணிக்கிறோம். சாய் போட்டிருக்கேன், மறுபடியும் சாய் போடுறேன், மறுபடியும் சாய் போடுறேன். ஃபியூல் பம்பில் என்ன ஆகுதுன்னா விட்டு விட்டு அடித்து அதுக்கப்புறம் பெட்ரோல் ஷார்ப்பாக அடிக்குது. அப்படி அடிக்குதுன்னா ஃபியூல் பம்பில் சின்ன பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஃபியூல் பம்பை கலட்டி க்ளீன் பண்ணிடுவோம் ஒரு தடவை. ஃபியூல் இன்ஜெக்டர் ஜாக்கெட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிறோம். அதே மாதிரி இது இந்த செல்ஃப் மோட்ரு ரிலே நம்ம கரெக்டாக சுற்றுறதுக்காக கரண்ட்டு கம்மியாக வந்தாலும் கூட வந்தாலும் கரெக்டாக கரண்ட் எடுத்து அந்த மோட்ரு போகாமல் இருக்க ஒரு சப்போர்ட் ரிலே, நம்ம கண்டென்சர் மாதிரி. இந்த பைப் எடுத்துருவான். இதுதான் இந்த ஓவர்ஃபுல் பைப்பு. இது பொல்யூஷன் பைப்பு. ஓவர்ஃபுல் பைப் எடுத்து ஊதி பார்த்துருவான். பைப்பில் அடப்பு இல்லை. நம்ம டேங்க்லேருந்து செக்அப் பண்ணி பார்த்துருவோம். டேங்கை தனியாக கழட்டியிருக்கான். இந்த இருக்குது இது பொல்யூஷன். டேங்கில் இருந்து ரிட்டர்ன் ஏறு கேனிஸ்டருக்கு போகிறது. இது வந்து வெளியே டஸ்ட்டு இதெல்லாம் வெளியே போகிறது. அந்த இதை ஊதி பார்ப்பான். ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சாச்சு. இவ்வளவு தான் மேட்ரு. இதில் என்னாச்சுன்னா அடைச்சிருக்குனால என்ன ஆயிருக்கும்னா டேங்க்குள்ளே ஃபுல்லாக தண்ணி போயிருக்கும். தண்ணி போனதுனால ஃபியூல் இன்ஜெக்டர் அந்த லைன் வரைக்கும் போய் அடைச்சி ஓடுது. மேலே பெட்ரோல் டஸ்ட்டு வெளியே போகிற ஹோல்ஸ் அடைச்சி உள்ளே தண்ணி போயிருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஃபியூல் பம்பு கொஞ்சம் விட்டு அடிக்குது. அதனால் என்ன பண்ணுவோம், ஃபியூல் பம்பையும் கழட்டி க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இவர் இந்த ஒர்க்ஷாப்போட செகண்ட் கோமாளி, ஒரு ஃபர்ஸ்ட் கோமாளி பார்த்துங்க. ஃபியூல் பம்பை வெளியே எடுக்கிறதுக்கு டேரக்ஷனு நம்ம எந்த டேரக்ஷனில் எடுக்கிறோம்னு பார்த்துக்கிறோம். இதில் டேரக்ஷன் உள்பக்கம் இருக்குது. ஒவ்வொரு பம்பில் மார்க் இருக்கும். நம்ம டாட்டு போட்ட மார்க்கு இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மார்க்கு பார்த்து கரெக்டாக சேரும். எடுத்தாச்சு. பெட்ரோலில் தண்ணி கலக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு தடவை ஊற்றிட்டு அதையும் பிடிச்சிக்கிடுவோம். மறுபடியும் ரிட்டன் ஊற்றிக்கிடலாம். டஸ்ட்டு தண்ணி எதுவும் கலந்துருந்தால் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை. பெட்ரோல் உள்ளேருந்து வந்ததில் தண்ணி இல்லை. அந்த தண்ணி பூரா எங்கே இருக்கும்னா இந்த பாஞ்சுக்குள்ளே அந்த தண்ணி பூரா இருக்கும். பெட்ரோல் நல்லாயிருக்கு. பெட்ரோலை மறுபடியும் கொஞ்சோன்னு இருத்து ஊற்றிக்கலாம். அதனால் இதை ஓரமாக வச்சுட்டு இதை மட்டும் க்ளீன் பண்ணிக்கிறோம். பம்பில் இந்த 3 லாக்கு ஃபஸ்ட்டு இந்த 3 லாக்கு கட்டணும். ஃபில்டர் மட்டும் தனியாக கழட்டி எடுத்தாச்சு. மோட்ரு இதில் இருக்க இந்த ஓரிங்கி வந்து தொலைஞ்சிடக்கூடாது. ஓரிங்கை மட்டும் நம்ம பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோம். மோட்டரில் மட்டும் கொஞ்சம் தூரமாக வச்சு இறச்சிக்கலாம்.
இந்த ஓரிங்கை மாட்டிட்டு அப்படியே தூக்கி கோர்த்துட வேண்டியதான். எந்த டைரக்ஷனில் இருந்துச்சோ அதே டைரக்ஷனில். அதே மாதிரி ஃபில்ட்ரு எந்த டைரக்ஷனில் இருந்துச்சோ அதே டைரக்ஷனில் வச்சு ஒரு கிளிக் பண்ணி விட்டால் உள்ளே போய் சீட்டிங் ஆயிரும். இந்த வயரை தொங்க விடாமல் வயரையும் மாட்டிட்டு அப்படியே டேங்கில் மாட்டிடுவான். ஃபுல் டைட் வைக்கக்கூடாது. எல்லாத்தையும் நார்மலாக மாட்டிட்டு நம்ம இன்ஜின் எப்படி ஆப்ரேட் வச்சோமோ அதே மாதிரி இதையும் வைக்கணும் லைட்டு. டேங்கு ஃபியூல் இன்ஜெக்டரை க்ளீன் பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படியே தூக்கி மாட்டக்கூடாது. நம்ம எல்லோரும் பண்ணுற தப்பு என்னென்னா இதை அப்படியே தூக்கி மாட்டிடுறோம். ஆனால் என்னென்னா தண்ணியை உறிஞ்சு அங்கே இன்ஜெக்டரை க்ளீன் பண்ணாமல் டேங்கை தூக்கி மாட்டக்கூடாது. வண்டிக்கு ஏர் ஃபில்டர் இருக்க நிலமையை பாருங்கள். இது உள் பக்கம் இப்படி இருக்க ஏர் ஃபில்ட்ரு இந்த கண்டிஷனில் இருக்குது. ஏர் ஃபில்டரை மாற்றிக்கிடுவான். இதில் எந்த அளவுக்கு கார்பன், இது பூராமே கார்பனு. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே தான் வந்து தண்ணி பூரா நிற்கிறது. நம்ம இன்ஜெக்டர் வழியில் வந்து இந்த த்ராட்டில் இன்ஜெக்டரில் தான் பூரா தண்ணி வந்து நிற்கும். இது பூரா அந்த தூசி தான், கார்பன் தூசி தான். இதை பூரா க்ளீன் பண்ணிடுவான். ஒரு தடவை சாவியை போட்டு ஆடணும். உள்ளே நல்லா ஸ்ப்ரே அடிச்சுட்டு ஒன் டைம் சாவி போட்டு ஆன் பண்ணாலே போதும். இந்த ஓட்டை பூரா அங்கே டேங்க்லேருந்து வர தண்ணி ஒரு சொட்டு இந்த இன்ஜெக்டரில் நின்றாலும் இந்த மாதிரி அடைச்சடிச்சு கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணாமல் இருக்கும். இதை க்ளீன் பண்ணியாச்சு. இதை தூக்கி அப்படியே மாட்டிக்கிடுவோம். மாட்டிட்டு பூராத்தையும் இப்போ எப்படிலாம் கழட்டினோமோ பூராத்தையும் மாட்டிக்கிடுவான். இங்கேருந்து அந்த ஹோல்ஸில் ஒரு கம்பியை விடுறேன். கம்பி உள்ளே ரொம்ப போகாத அளவுக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், கம்பியை எடுத்துட்டு டேங்கோட லெவலு இந்த அளவுக்கு இப்போ இதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த ஹோஸ்குள்ளே விட்டாச்சு.
விட்டுட்டு அப்படியே லைட்டாக ட்ரில் பண்ணி இப்போ நம்ம வந்து ரிவர்ஸில் வச்சுருக்கோம். கம்பி முறிஞ்சு வெளியே வராத அளவுக்கு இப்போ உள்ளே போனால் போதும். உள்ளே போயிடுச்சு அந்த சைடு. இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே சைட் போட்டு பூராமே உள்ளே இருந்த ஹோல்ஸு கொஞ்சம் நஞ்சம் அடைச்சிருந்தது. நம்ம லைட்டாக குத்தாமல் நல்லாவே எடுத்தாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் இதுலேருந்து வர அந்த தூசி எவ்வளோ தூசி வருதுண்டு. டைம் ஓவர் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுவோம், இதை பூரா மாட்டிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகிறது மட்டும் எப்படி ஆகுது, அதே மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கா என்னன்னு மட்டும் பார்த்துருவோம். ஸ்டாப் வரும்போது அப்படி சத்தம் அடிக்குது. அதான் பெட்ரோல் கொண்டு வந்தேன். ஃபியூல் பம்ப் வேலை பார்த்ததுக்கப்புறம் பெட்ரோலோட ஃபோர்ஸை பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் ஆஃப் பண்ணி போடும்போது அந்த விட்டு அடித்த அளவுக்கு இப்போ விட்டு அடிக்காமல் ஃபோர்ஸ் அடிக்குது. எல்லாமே ஃபிட் பண்ணி எல்லாமே மாட்டி முடிச்சிட்டோம். இப்போ மாட்டி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரே தடவை சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஒரு 10 டைம் சாவியை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும். இது எதுக்காகண்டா, ஃபியூல் பம்ப்லேருந்து இப்போ நம்ம ப்ரெஷர் போய் த்ராட்டில் பாடியில் அந்த ஸ்ப்ரே இன்ஜெக்டரில் போய் ஸ்ப்ரே பண்ணுற அளவுக்கு அழுத்தத்தை கொண்டு போகணும். அதுக்கு நீங்கள் ஒரு 10 டைமாச்சும் சாவி ஆஃப் பண்ணி மோட்ரு ஆஃப் ஆகிற வரைக்கும், டேங்கில் இருக்க மோட்ரு ஆஃப் ஆகிற வரைக்கும். கைலிங்க பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஓடுது. 1.5 வண்டி அதே மாதிரி மெதுவாக த்ராட்டில் கொடுக்குறேன். வண்டி ஆஃப் ஆகலை, அவ்வளோதான், ப்ராப்ளம் சால்வ். NS 160 இதுக்கு வந்து ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட்டு பிக்கப் ப்ராப்ளம் ரெண்டையும் நம்ம சரி பண்ணியிருக்கோம். இதில் என்ன ப்ராப்ளம்னா, ஃபியூல் பம்பில் டெஸ்ட்டு அடைச்சிருக்கணும், இல்லை தண்ணி போயிருந்துருக்கணும். அதனால் இந்த மாதிரி ஆயிருக்கு. இதுக்கு என்ன நம்ம பண்ணலாம்டா, ஒரு பவுச்சு கவரை நீங்கள் ஒன்று போட்டிங்கன்னா இந்தளவுக்கு தண்ணி போகாது. ரெண்டாவது அந்த உள்ளே இருந்த ஹோல்ஸு அது ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா அது உள்ளே இருக்கிறது இரும்பு, அடிக்கடி துரு பிடிக்க தான் செய்யும். நம்ம பிளாஸ்டிக் ஹோஸ் கிடையாது. அந்த ரெண்டையும் நீங்கள் பார்த்துட்டாலே ஃபியூல் பம்புக்கு எதுவும் ஆகாது. மூணாவது என்னான்டா, ஒரு 2 லிட்டருக்கு குறையாமல் நீங்கள் அப்போ வச்சுக்கோங்க. பேட்டரியே டவுன் ஆக விடாதீங்க. ஃபியூல் பம்பு போகிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ வந்து லைட்டாக டஸ்ட்டு தான் அடைச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஓட்டுனா இது போகவும் செய்யும். இப்போ நம்ம ப்ராப்ளத்தை சரி பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. இப்படி சின்ன பிரச்சனை தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா